நம்ம இந்த வீடியோவில் 3 சவுண்ட்ஸ் ஆஃப் இஏவை பற்றி பார்க்க போகிறோம். நான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு ஜென்ரலாகவே இஏவை பார்த்த உடனே இ சவுண்ட் யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லி. ஓகே, ஆனால் 3 டைப்ஸ் இருக்குது. இஏக்கு 3 சவுண்ட்ஸ் இருக்குது. ஓகே, 3 சவுண்ட்ஸ் இருக்குது. அந்த சவுண்ட்ஸ் எல்லாம் பார்த்துக்கலாமா? அதாவது இஏக்கு லாங் இ சவுண்ட். லாங் ஈன்ற போது ஈயோட ஓன் நேமையே யூஸ் பண்ணுவோம். லாங் ஈன்னு ஈயோட ஓன் நேமையே யூஸ் பண்ணுவோம். தட் இஸ் ஒன் சவுண்ட். அண்ட் அனதர் ஒன் இஸ் ஷார்ட் இ. ஷார்ட் ஈனா அந்த லெட்டரோட சவுண்டை யூஸ் பண்ணுவோம். தட் இஸ் ஷார்ட் இ. லெட்டரோட சவுண்டை யூஸ் பண்ணுறது ஷார்ட் இ. ஓகே, இது செகண்ட் சவுண்ட். அண்ட் தேர்ட் சவுண்ட் வந்து லாங் ஏ. லாங் ஏவோட ஓன் நேமையே யூஸ் பண்ணுவோம். லாங்னாலே ஏவோட ஓன் நேமை யூஸ் பண்ணுறது தான் லாங் வவல். ஓகே, லாங் ஏ யூஸ் பண்ணுவோம். லெட்டரோட ஓன் நேம். இங்கே ஏவோட நேம் ஏ, இங்கே ஈயோட நேம் இ. லாங் இ தானே இ. இங்கே ஷார்ட் ஈன்ற போது ஈயோட சவுண்டை யூஸ் பண்ணுவோம். ஓகே, ஓகே, இப்போ இந்த 3 சவுண்ட்ஸை வச்சு நம்ம படித்து பார்த்துக்கலாம். ஓகே, இந்த ஃபர்ஸ்ட் சவுண்டு லாங் இ சவுண்ட். லாங் ஈனா அந்த லெட்டரோட ஓன் நேமை யூஸ் பண்ணுறது தான் லாங் இ. ஓகே, நம்ம லாங் இ யூஸ் பண்ணி படித்து பார்த்துக்கலாம். டீ, ஈட், பீ. டீ, ஈட், பீ. ட, ஈ, டீ, ஈட், ஈட். P, E, P. Okay, this is long sound. Okay, own name. ஈயோட own நேமையே யூஸ் பண்ணியிருக்கோம். ஓகே, the second one is short e. Short e னா இந்த லெட்டரோட சவுண்டை யூஸ் பண்ணணும். ஓகே, லெட்டரோட சவுண்டை யூஸ் பண்ணி படிச்சுக்கலாமா? ஹெட், ஹெட், ஹெட். ஓகே, இந்த ஏ சவுண்ட் இங்கே கேட்கவே மாட்டேங்குது. ஹெட், ஹெட். ப்ர, ஹெட், ப்ர, ஹெட், ஹெட். ப்ர, எட், பிரெட். ட, எட், டெட். ட, எட், டெட். ஹ, ஹெட், ஹெட். ப்ர, எட், பிரெட். ஹ, ட, எட், டெட். ஓகே, இப்படி தான் படிச்சிருக்கணும். The third sound is லாங் ஏ. லாங் ஏனா ஏவோட ஓன் நேமை யூஸ் பண்ணி படிச்சிருக்கணும். ஓகே, ஸ்டேக். ஓகே, ஏ சவுண்டு. ஸ்டேக், பிரேக், கிரேட். ஸ்டேக் ஏ சவுண்ட் தானே கேட்குது. பிரேக், கிரேட். இப்படி தான் படிச்சிருக்கணும். ஓகே, 3 டைப்ஸ் ஆஃப் சவுண்ட்ஸ் இருக்குது ஏக்கு. ஒன் இஸ் லாங் இ. லாங் ஈனா ஓன் நேமை யூஸ் பண்ணுறது தான் லாங்னு சொல்லுவோம், லாங் வவல்னு சொல்லுவோம். ஓகே, ஸோ ஈயோட நேமையே யூஸ் பண்ணியிருக்கணும். இந்த செகண்ட் ஒன்று ஷார்ட் இ. ஷார்ட் ஈனா அந்த லெட்டர் சவுண்டை யூஸ் பண்ணியிருக்கணும். ஈயோட சவுண்டு ஏ. ஓகே, இந்த தேர்ட் ஒன் வந்து லாங் ஏ. லாங் வவல்னா ஏவோட ஓன் நேமையே யூஸ் பண்ணியிருக்கணும். தட் இஸ் ஏ. ஓகே, ஸோ டி இ சவுண்ட். ட, ஈ, டீ, ஈட், ஈட். P, E, P. This is long sound. Okay, long E sound. Long E sound. The second one is short E. Short E. Short E na head. The letter oda sound use பண்ணிருக்கணும். Head, br, head, br, head, d, head. Okay. Third sound E as a long A. Long A na A oda own name use பண்ணிருக்கணும். Okay. St, ache, st, ache. Bur, ache, break. Bur, ache, break. Gur, ate, great. St, ache, steak. St, ache, ache, steak. Bur, ache, break. Gur, ate, great. ஓகே, இதை ப்ராக்டிஸ் மூலயமாவே கொண்டு வர முடியும். ஓகே, ஏ தான் அப்ளை பண்ணுவோம், ஆனால் சவுண்ட்ஸ் மட்டும் 3 சவுண்ட்ஸ். ஓகே, ஏ தான் அப்ளை பண்ணுவோம், ஆனால் சவுண்ட்ஸ் மட்டும் 3 சவுண்ட்ஸ். ஒன் இஸ் லாங் இ, செகண்ட் ஒன் இஸ் ஷார்ட் ஏ, அண்ட் தேர்ட் ஒன் இஸ் லாங் ஏ. புரிஞ்சுங்களா? தேங்க்யூ. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.